ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு Diviblogs. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா துபாய் வாட்டர் ஃபவுண்டைன் ஷோ அதை பார்க்க தான் வந்திருக்கோம். என்னடா ஏற்கனவே இந்த ஷோ ஒன்று போட்டிருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, அது வீடியோ ஆரம்பித்த புதுசில் போட்டது, அதுவும் நம்ம வெளியே இருந்து தான் எடுத்திருப்போம். இன்றைக்கி இந்த ஃப்ளோட்டிங் பெட்டு மேலே நம்ம உட்காந்து அங்கேருந்து இந்த ஃபவுண்டைனை பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம அப்படியே ஃபவுண்டைன் ஷோவை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி Diviblogsக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணாதவங்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அவங்க அப்படி நடந்து அந்த கடைசி வரைக்கும் போயிட்டு வரலாம். குட்டி பாப்பா, இதில் நடுவில் இருக்கிறது மிதிக்க மிதிக்க புள்ளி பலூன் மாதிரி உள்ள இறங்குதுப்பா. இது ஃபுல்லாகவே ஒரு பலூன் டைப் தான். பாருங்க, இது அப்படியே அங்கே வரைக்கும் இருக்கு. இங்கே பார்த்தீங்களா, இந்த அங்கே வரைக்கும் இருக்கு. இந்த ஃபுல்லாக நடக்கிறது அவ்வளோ தூரத்துக்கு நம்ம போயிட்டு வரலாம். நல்லா சூடு, பயங்கர சூடாக இருக்குது. தண்ணியில் வந்து நின்றும் இந்த தண்ணி மேலே தெரிச்சும் இருந்த சூட்டை தான் கிளப்பி விட்ருக்கு. எவ்ரி 30 minutes ஒன்ஸு ஷோ நடக்குங்க. இது துபாய் மாலில் இருக்குது வாட்டர் ஃபவுண்டைன். அங்கே பாருங்க, நம்ம கோஸ்டிங்க போய் அங்கே உட்காந்துருக்கதா. லைட்டிங்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. இதோ நம்மளோட புர்ஜ் கலீஃபா. இங்கேயும் லைட்டிங் பார்த்தீங்க, எவ்வளோ நேரம் லைட் ஷோ பார்த்தீங்களா. அங்கே வாட்டர் ஃபவுண்டைன் நடக்கிறப்ப இங்கேயும் லைட் ஷோ அப்படியே நடக்கும் எவ்ரி ½ an hour ஒன்ஸ். ஸ்லோ மோஷனில் காட்டுற எப்படி இருக்குன்னு பாருங்க. ನೋಡು ಕೊಸು, ಎவ்வளோ கொசு பாரு. பாவில துபாயில கொசுவா.
அப்படியே படுத்துட்டு புர்ஜிகள் இப்போ டாப்பை பார்க்க எவ்வளோ சூப்பராக இருக்கு. புர்ஜிகள் இப்போ டாப் துபாய் வாட்டர் ஃபவுண்டைன் ஷோ, அப்புறம் புர்ஜ் கலிஃபாவோட லைட்டிங் ஷோ இதெல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டிவிப்ளாக்ஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம டிவிப்ளாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பில் பட்டனா ஆல் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. எங்களை மாதிரியே வந்து புதுசு விளாடுங்க, நல்லா இருக்குது புதுசு விளாட. ஆனால் தண்ணியில் விழுந்தா நீச்சல் தான் தெரியாது, அதனால் கேர்ஃபுல்லாக விளாடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோ பார்க்கலாம். பாய், டேக் கேர்.